வரலாற்றில் கடந்த 2012, 2013 ஆண்டு நம்முடைய பல்கலைக்கழக முதல் விரிவாக்கம் துவங்கப்பட்டது. 2015 ஆண்டு நிரந்தர பேராசிரியராக நாங்கள் நியமிக்கப்பட்டோம். அதனைத் தொடர்ந்து 2019 ஆண்டு முதலாக நம்முடைய பல்கலைக்கழக முதல் விரிவாக்க மையத்திற்கு நாட்டு நலப்பணி திட்டம் அழகு வழங்கப்பட்டது. அன்று முதல் பல்வேறு நாட்டு நலப்பணி திட்டம் சார்ந்த நிகழ்வுகளை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு வரும் நம்முடைய நாட்டு நலப்பணி திட்டம் கடந்த 2020-21 கல்வியாண்டில் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் நடத்த இயலவில்லை. காரணம் உங்களுக்கே தெரியும். அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு நிச்சயம் நடத்தி ஆக வேண்டும் என்ற சீரிய எண்ணத்தில் நம்முடைய பல்கலைக்கழக முதல் விரிவாக்க மையத்தினுடைய முதல் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் இங்கு கடந்த 7 நாட்களாக வெகு சிறப்பாக நடைபெற்று இன்று நாம் இங்கு நிறைவிழாவில் திரும்பியிருக்கிறோம். இந்த முகாமில் கலந்து கொண்ட மாணவ மாணவர்கள் நீங்கள் பெற்ற அனுபவம், பெற்ற நினைவுகள், பெற்ற மகிழ்ச்சிகளை இங்கே பகிர்ந்து கொண்டீர்கள். ஆனால் ஒரு நாட்டு நலப்பணி திட்ட அலுவலராக நம்முடைய கல்வி நிலைய தலைவர்களுக்கு இந்த முகாமில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்தும் செய்யப்பட்ட களப்பணிகள் குறித்தும் ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கப்பட வேண்டியது என்னுடைய கடமை. அந்த வகையில் 7 நாட்களாக நம்முடைய நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களால் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்து இங்கே முகாம் அறிக்கையாக சமர்ப்பிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய நாட்டு நலப்பணி திட்ட முதல் சிறப்பு முகாமின் துவக்க விழா கடந்த 9/3/2022 தேதி அன்று இனிதே துவக்க விழா கண்டது. அதனைத் தொடர்ந்து அன்று மதியம் நம்முடைய பெரியார் பல்கலைக்கழக முதல் விரிவாக்க மைய இயற்பியல் துறை தலைவரும் இணை பேராசிரியரான முனைவர் செல்வமணியன் அவர்கள் ஆன்மீகமும் இளைஞரும் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து அன்று மாலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மோதூர் கிராமத்தில் பள்ளி வளாக தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. அன்று மாலை நம்முடைய நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களுடைய விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி மோதூர் கிராமத்தில் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 10/3/2022 தேதி வியாழக்கிழமை தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி நுகர்வோர் குழுக்கள் கூட்டமைப்பை சார்ந்த ஒருங்கிணைப்பாளர் திரு கே பி செந்தில்ராஜா அவர்கள் நுகர்வோர் சட்டம் ஒரு விழிப்புணர்வு என்ற தலைப்பில் ஒரு கருத்துரையை இங்கே ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து அன்று மாலை களப்பணிகள் நம்முடைய நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களால் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து 11/3/2022 தேதி அன்று காலை மத்திய அரசாங்கத்தின் கள விளம்பர அலுவலர் திரு சுதீன் எஸ் நதி அவர்கள் சார்பாக அவர்கள் அலுவலகத்தை சார்ந்த பிரதிநிதிகள் வருகை புரிந்து அவருடைய வழிகாட்டுதலின்படி மத்திய அரசாங்கத்தால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்த ஒரு விழிப்புணர்வு வாகனம் நம்முடைய கிராமத்துக்கு வரவேற்கப்பட்டது. அந்த வாகனத்தின் மூலமாக பல்வேறு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சனிக்கிழமை 12/3/2022 தேதி காலை 10 மணி அளவில் தர்மபுரியை சார்ந்த டாக்டர் சவுந்தர் பல் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் சவுந்தர் அவர்களுடன் இணைந்து நம்முடைய நாட்டு நலப்பணி திட்டம் இலவச பல் பரிசோதனை மற்றும் சிகிச்சை முகாம் மேற்கொண்டது. இந்த இலவச பல் பரிசோதனை முகாமில் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் மட்டுமல்லாது மோதூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவிகளும் ஊர் பொதுமக்களும் என ஏறக்குறைய 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். தேவைப்படுவோருக்கு மருந்து மாற்றின் இலவசமாக டாக்டர் சவுந்தர் பல் மருத்துவமனை மூலம் வழங்கப்பட்டது என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனைத் தொடர்ந்து களப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அன்று மாலை நம்முடைய நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களால் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து மோதூர் காலனியில் 13/3/2022 ஞாயிற்றுக்கிழமை காலை தர்மபுரி மாவட்ட நேரு யூகேந்திராவின் கணக்கு மற்றும் திட்ட மேற்பாளர் திரு வேல்முருகனுடைய தலைமையில் அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுயசார்பு இந்தியாவும் இளைஞர் பங்கும் என்ற தலைப்பில் மோதூர் காலனியில் அமைக்கப்பட்ட நிகழ்விடத்தில் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து தர்மபுரி மாவட்ட FM 102.5 சார்பாக ஒரு நேரடி நிகழ்வு நடத்தப்பட்டது. அதில் தர்மபுரி FM வருகை புரிந்த அதிகாரிகள் நம்முடைய நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களோடு கலந்துரையாடி இங்கே அவர்கள் வருகை
வருகை புரிந்ததற்கான காரணத்தையும் அவர்கள் பெற்ற அனுபவத்தையும் இந்த கிராமங்களுக்கு அவர்கள் செயல்படுத்தி வரும் சேவை பற்றியும் மிக ஒரு அருமையான கலந்துரையாடல் நேரடியாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்று மதியம் கிராமப்புற இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் மற்றும் பயிற்சி வகுப்புகள் மாநில அரசாங்கத்தாலும் மத்திய அரசாங்கத்தாலும் வழங்கப்பட்டு வரும் பல்வேறு பயிற்சி வகுப்புகள் குறித்து ஓர் விழிப்புணர்வை நடத்துவதற்காக தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கத்தை சார்ந்த மாநில பயிற்றுனர் திரு கே பெரியசாமி அவர்கள் சிறப்பு விருதாக வருகை புரிந்து நம்முடைய நாட்டு காப்பீட்டு திட்ட மாணாக்கர்களிடையும் மோதூர் காலனி கிராம மக்களிடையும் வெகு சிறப்பாக சிறப்புரையாற்றினார். அந்த நிகழ்வின் மூலமாக மாநில அரசாங்கத்தாலும் மத்திய அரசாங்கத்தாலும் வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவதற்காக இந்த இரண்டு அரசாங்கங்களும் செயல்படுத்திவிட்டு வரும் இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் குறித்து வெகு விரிவாக எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து 14/3/2022 காலை நம்முடைய சென்னையில் கிண்டியில் அமைந்திருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தின் தொழில் நிறுவனத்தை சார்ந்த திரு குமரன் பயிற்றுனர் அவர்கள் இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து மத்திய அரசாங்கத்தால் இலவசமாக வழங்கப்பட்டு வரும் தோல் பயிற்சி வகுப்புகள் குறித்தும் அந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு மத்திய அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ், அந்த பயிற்சியை வெற்றிகரமாக நிறைவு பெற்றவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வேலைவாய்ப்புகள் பற்றியும் வெகு விரிவாக எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து தர்மபுரி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தை சார்ந்த அதிகாரி திரு ஜெயசீலன் அவர்கள் மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர் திரு செல்வம் அவர்கள் சார்பாக இங்கே வருகை புரிந்து குழந்தைகளுக்காக மாநில மற்றும் மத்திய அரசாங்கத்தால் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு பாதுகாப்பு சட்டங்கள் குறித்தும் குழந்தைகள் தங்களை எவ்வாறு முன்பின் அறியாதவரிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றும் வெகு சிறப்பாக எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து அன்று மதியம் அதைத் தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு நிகழ்வில் மக்களே, இந்த விழாவிற்கு சிறப்பான ஒரு நிகழ்வாக இந்த பள்ளி ஊராட்சியுடைய நடுநிலை பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் மிகவும் பெருமிதத்தோடு கலந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த விழாவிலே வந்ததற்காக நான் பெருமைப்படுகின்றேன். ஏனென்றால் பூமாண்டப்பள்ளி கிராமத்தில் தான் இந்த மோதூர் கிராமம் இருக்கிறது. இந்த மோதூர் கிராமம் இவ்வளவு பெருமைமிக்க கிராமம் என்பது எங்களுக்கு எல்லோரும் தெரியாது. இப்போது இங்கு வந்துதான் இந்த கிராமம் இவ்வளவு பேரும் புகழும் பெற்ற கிராமமாக இருக்கிறது. அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் தான் நம்முடைய பெரியார் பல்கலைக்கழக முதல் விரிவாக்க மையம் அமைந்திருக்கிறது என்று கேள்விப்படும் பொழுது உண்மையாலுமே பெருமைப்படுகின்றேன். வணக்கம், நாங்கள் தருமபுரி மாவட்டம் மோதூர் கிராமத்திலேருந்து பேசுகிறோம். என் பேர் ஹரிகரன். எங்கள் ஊருக்கு வந்து பெரியார் யூனிவர்சிட்டியிலிருந்து ஒரு NSS கேம்ப் சிறப்பு முகாம் நடத்திட்டு இருந்தாங்க. வெகு சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. கலாம்பாய் சார்பாக அவங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் மோதூர் அரசு பள்ளி மற்றும் கோயில்கள் நிறைய இடத்துல ரொம்ப சுத்தம் பண்ணி கொடுத்து எங்கள் ஊர் ரொம்ப அழகு பண்ணி கொடுத்து அவங்களுக்கு ரொம்ப நன்றி. கலாம்பாய் சார்பாக அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இலங்கை கிராமம் எங்கள் ஊரில் வந்து கலாம்பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மண்டத்தை நடத்திட்டு வரோம். இதே மாதிரி எல்லா ஊர்லையும் எல்லா இளைஞர்களும் ஒன்றுபட்டு அவங்கவுங்க கிராமத்தை சிறப்பித்து ரொம்ப அழகுபடுத்தி அவங்க நல்லது செஞ்சு அவங்கவுங்க ஊரை அழகுபடுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம். இதே மாதிரி அவங்கவுங்க ஊரில் எல்லாரும் உங்களால் முடிஞ்ச வர ஒரு மரக்கன்றுகளை நடுங்க. அதை வந்து வளர்த்து அதனோட பயனை அவங்க ஊரில் இருக்கிறவங்களாம் சமர்ப்பிங்க. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். ரொம்ப நன்றி. வணக்கம், என் பேர் தமிழ். நான் பெரியார் பல்கலைக்கழக முதுநிலை விரிவாக்க மையத்தின் 2ஆம் ஆண்டு ஆங்கிலத்துறை பயின்று வருகிறேன். நாட்டு நலப்பணி திட்ட சார்பாக இந்த மோதூர் ஊர் கிராமத்தில் நாங்கள் 7 நாள் சிறப்பு முகாமாக மோதூரில் நடைபெற்றது. இதில் ஒவ்வொரு நாளும் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் 2 நாட்கள் மோதூர் கிராம மக்கள் எங்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டார்கள். நன்றி. 2 நாட்களாக மோதூர் கிராம மக்கள் எங்களுக்கு மதிய உணவை வழங்கினார்கள். நன்றி. என்னோட பெயர் வந்து ஈரா தேவி பிரியா. நான் பெரியார் பல்கலைக்கழக முதுநிலை விரிவாக்க மையத்திலிருந்து நாட்டு நடைப்பணி திட்டம் சார்பாக நான் வந்து 7 நாள்
நாள் கேம்ப் மூலிமா இங்கே வந்திருக்கோம். மோதூர் கிராமத்தில் வந்து 7 நாள் கேம்ப் வந்து சிறப்பாக நடந்து கொண்டு வந்துள்ளது. இன்று கடைசி நாளாக அந்த மோதூர் கிராம மக்கள் வந்து எங்களுக்கு மதிய உணவு வழங்கினார்கள் மற்றும் எங்களுக்கு வந்து நிறைய உதவிகள்லாம் செய்தார்கள். மோதூர் கிராம மக்கள் அண்ட் மோதூர் காலனி கிராம மக்கள்களும் நிறைய உதவிகள் செய்தார்கள். பிறகு கலாம் பாய்ஸ் அவர்கள் எங்களுக்கு வந்து உதவியாக இருந்தார்கள் மற்றும் நினைவு பரிசெல்லாம் வழங்கிறார்கள். அடுத்ததாக எங்கள் நாட்டு நலப்பணி திட்ட தலைவர் சி கோவிந்தராஜ் அவர்கள் எங்களுக்கு வந்து கோஆர்டினேட்டாக இருந்து உதவி செய்தார்கள். அடுத்ததாக காமராஜ் அவர்கள் வந்து எங்கள் கூடவே இருந்து நல்ல சிறு வழி நடத்தினார்கள். அதற்காகலாம் மிக்க நன்றி. தேங்க்யூ ஸோ மச்.